இஸ்ரேல் ஈரான் இடையேயான பதற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. வெள்ளியிரவு அன்று ஈரானின் அணு ஆயுத மையங்களை இஸ்ரேல் தாக்கியது. ஈரான் இதற்கு பதில் நடவடிக்கையாக ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. அப்போதிலிருந்து இரு நாடுகளும் மாறி மாறி வான் தாக்குதல்கள் நடத்தி வருகின்றன. சனிக்கிழமை இரவிலும் கூட இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டனர். தனது எண்ணெய் நிலைகள் மீது இஸ்ரேல் பல தாக்குதல் நடத்தியதாகவும் தற்போது நிலைமை கட்டுக்குள் இருப்பதாகவும் ஈரான் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் டெல் அவிவ் நகர் அருகே உள்ள கட்டடங்களை ஈரான் தாக்கியதாக கூறும் இஸ்ரேல் இதில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஈரான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக எந்த நாடு செயப்பட்டாலும் அந்த நாட்டுக்கெதிராக யுத்தம் தொடுக்கப் போவதாக ஈரான் அறிவித்துள்ள நிலையில் கனடா இஸ்ரேலுக்கு ஆதரவாக கருத்து வெளியிட்டுள்ளது. மத்திய கிழக்கு பிராந்தியம் கொதிநிலையில் உள்ள நிலையில் மீண்டும் உலகில் பொருளாதார நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பலரும் சுட்டிக்காட்டுகின்றனர். இது இலங்கையிலும் எண்ணெய் இறக்குமதி செய்வதிலும் பல்வேறு சிக்கல்கள் தோன்றக்கூடும் என்றும் பலர் சுட்டிக்காட்டுகின்றனர். දින්න යකෝ ඉන්නේ අම්මට අඩේ ඒක වදින්න දෙන්නේ අන්න අරක වදිනවා ඒක වදිනවා ඒක වැටෙනවා ආ පිපුරා ගඩොක අර එළියාවේ පිපුරා ඔය උඩ තියෙන මේ තියෙන දෙකම මෙහා පැත්තේ එක මෙහා එකක් ඔය ඒ එනවා බබා මේ මේට එන්නේ ඔය මේ ඉන්නේ ඔය එන්න බඩු අන්න පිපුරා පිපුරු වෙලා ඔය පිපුරු දෝ අර කාට පිපුරා ඒකට වැදුනා අර යනවා අන්න යනවා අතර එකක් ගියානේ මේ යනවා අම්මට වෙන්නේ එකක් යනවා මෙතන අන්න අරකට යන්න මේ අරගේ සාත්‍ය බලන්න මේ ළඟින් යන්නේ ඒ අරගේ සාත්‍ය නේද බවු නැති වෙන්න අම්මට සිරා එන්නේ වහිනවා ඒ ගහලා යන්නේ බවු නැති වෙන්න අනි අම්මි ඔය යමල්ලා කියන්නේ කියලා වැඩ අම්මට ඒ පිපුරුවා බං ගව්වා එකක් අතන්ට යම අයියෝ